இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா வந்து இங்க எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா சாம்சங்கோட பேசிக் மாடல் 9500க்கு தரோம் 1 இயர் வாரண்டியோட 45000 ஆன்லைன் பிரைஸ் நம்ம 32000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். ஸோ உங்களுக்கு 3500 ரூபாய்க்கு கொடுக்குறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் எல்லாருமே இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா வந்து இங்கே எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா ஹோம் அப்ளைன்ஸ் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். மெயினாக நம்ம என்ன கவர் பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா வந்து ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின், அப்புறம் வந்து ஃபைனலாக ஒரு டிவி ஒரு ஆஃபர் இருக்குன்றாங்க. அதான் நம்ம கவர் பண்ண போகிறோம். நம்ம எந்த ஷாப் வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா வந்து ஜோசப் ஹோம் அப்ளைன்ஸ் தான் வந்திருக்கோம். ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோ எடுத்திருக்கோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரீச் இருந்தது. இப்போ நம்ம வந்து அந்த லொக்கேஷன் இல்லை, நம்ம ஒரு நியூ லொக்கேஷனில் தான் இருக்கும். கரெக்டாக இப்போ நம்ம எந்த லொக்கேஷன் இருக்கும் பார்த்தீங்கன்னா வந்து நெற்குன்றத்தில் தான் இருக்கும். சென்னை நெற்குன்றம், அதாவது கோயம்பேடு போகிற ரோட்டில், அதாவது பூந்தமல்லி ஹை ரோட்டில் தான் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா வந்து புதுசாக வந்து ஒரு ஷோரூம் ஓபன் பண்ணியிருக்காங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 2 நாள் முன்னாடி தான் வந்து எல்லாமே இறக்கியிருக்காங்க. எல்லாமே புதுசு. இந்த வீடியோ நம்ம காட்ட போது எல்லாமே வந்து புதுசு மட்டும் தான் காட்ட போகிறோம். அதனால புதுசுலாம் பார்த்தீங்கன்னா ரிப்பர் பிரிட்ஜ் தான், ஒரு சின்ன சின்ன ஸ்க்ராட்ச் இருக்கும். அது பார்த்தீங்கன்னா வந்து ப்ரைஸ் வந்து ரொம்ப கம்மியாக கொடுக்குறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா வந்து ஓப்பனிங் ஆஃபர் சொல்லலாம். ஷோரூம் புதுசாக ஓப்பன் பண்ணனால ப்ரைஸ் ரொம்ப கம்மியாக கொடுக்குறேன்ருக்காங்க. நம்ம போயிட்டு எல்லாமே வந்து எவ்வளோ ப்ரைஸ், என்னென்ன மாடல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் டீட்டெயில் வந்து நம்ம உள்ள போய் கவர் பண்ணுவோம். இதோட அட்ரஸ், ஃபோன் நம்பர், லொகேஷன் எல்லாத்தையும் கீழே டிஸ்கிரிப்ஷன் ஃபர்ஸ்ட் கமெண்ட் கொடுக்குறேன். செக் பண்ணி பாருங்க. கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நிறைய பேர் என்கிட்ட கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க. இப்போ நம்ம வீடியோவில் போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். இப்போ சொல்ல மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கமால் ஒரு ரெடி அடிங்க. இப்போ வீடியோவில் போகலாம். வணக்கம் சார். வணக்கம். சொல்லுங்க, நம்ம ஷாப்பை பற்றி சொல்லுங்க, உங்களை பற்றி சொல்லுங்க. நம்ம ஷாப் வந்து ஆல்ரெடி நீங்கள் பார்த்துருப்பீங்க லாஸ்ட் வீடியோவில் வண்டலூர் ஜூ கொலப்பாக்கத்தில் இருக்கு. சேம் அதோட பிரான்ச் தான் இது, டைரக்ட் பிரான்ச் தான். ஸோ நெற்குன்றத்தில் நம்ம கோயம்பேட்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டரில் நம்ம ஷோரூம் வச்சிருக்கோம். ஸோ நீங்கள் அதே என்ன ப்ரைஸில் நம்ம கொடுத்தோமோ அதே ப்ரைஸ் தான் இங்கேயும் கிடைக்கும். வித் சென்னை லிமிட்டில் டோர் டெலிவரி ஃப்ரீயோட கிடைக்கும் எந்த ப்ராடக்ட் எடுத்தாலும். ஓகே, சென்னை உள்ள டோர் டெலிவரி ஃப்ரீ. லாஸ்ட் வீடியோ பண்ணதில் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய பேர் வந்து கொஞ்சம் பேர் என்ன கேட்டிருந்தாங்கன்னா அந்த கால் வந்து அட்டன் பண்ணல அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்டு. ஆக்சுவலாக என்னன்னா நம்ம லாஸ்ட் டைம் வீடியோலேயே சொல்லியிருந்தோம், மார்னிங் ஒரு 10 o'clock இருந்து ஈவினிங் 7 o'clock வரைக்கும் 100% ஆன்சர்ல இருக்கும். நீங்க அந்த டைம் கால் பண்ணலாம், சேட் பண்ணலாம், இல்ல பண்ணலாம். ஸோ மற்ற நேரங்களில் சுவிச் ஆஃப் தான் பண்ண முடியும். ஏன்னா ஆஃபீஸ் ஹவர்ஸ் அதான். சரி, ஓகே. கண்டிப்பாக வந்து நம்ம சார் சொன்ன மாதிரி அந்த ஆஃபீஸ் டைமில் வந்து கான்டாக்ட் பண்ண கண்டிப்பாக உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் கொடுக்கும். இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா வந்து வேற லெவலில் இருக்க போது என்ன எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக இறக்கியிருக்காங்க. நிறைய வந்து கலெக்ஷன் இருக்கு. எல்லாமே ஒன்று ஒன்றா பார்க்கலாமா சார்? தாராளமாக வாங்க பார்க்கலாம். ஓகே, வாங்க. நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா வந்து ஃப்ரிட்ஜ் தான் நம்ம நிறையா பார்க்க போகிறோம். ஏன்னா நிறையாவே இருக்குது. நிறைய பேர் என்கிட்ட கேட்டதும் அதான். நான் ஃபஸ்ட்டு ஃப்ரிட்ஜை பார்த்துரும். ஏன்னா என்னென்ன கலெக்ஷன் சொல்லி டபுள் டோர் இருக்குது, சிங்கிள் டோர் இருக்குது, அதெல்லாம் என்னென்ன ரேட்டு எல்லாமே வந்து டீட்டெயிலாக சொல்லுவாங்க. நம்ம பேசிக்காக வந்து சாம்சங் ஃப்ரிட்ஜில் இருந்தே நம்ம பார்க்கலாம். எல்லா சாம்சங், வேர்ல்ஃபுல் எல்லாம் நம்ம கிட்ட இருக்கு. சாம்சங்கோட பேசிக் மாடல் 190 லிட்டர். இது ஃபேக்டரி டேமேஜ் பீஸ். ஏதாவது பாருங்க சின்ன சின்ன இந்த மாதிரி ஒரு சின்ன டென்ஸ் இருக்கக்கூடிய ஒரு பீசஸ். ஸோ இதுக்கு பாருங்க நம்ம 9500க்கு தரோம் 1 இயர் வாரண்டியோட. நம்ம அடுத்து பார்க்க போகிறது சாம்சங்கில் 192 லிட்டர்ஸ். இதுலேயே தான் இது பாருங்க 11500 வரும். உங்களுக்கு அடிஷனலாக கீழே வெஜ் பாக்ஸ் எக்ஸ்ட்ரா ட்ரே வந்துடுது பாட்டம்ல. இல்லை மைனராக சின்னதாக ஏதாவது ஒரு டென்ட் இருக்கும். அந்த ரீசனுக்காக தான் இந்த டிஸ்கவுண்ட் கிடைக்கிறது. இது 2 ஸ்டார். அதே 2 ஸ்டார்ல பாருங்க அடுத்த மாடல் 215 லிட்டர்ஸ் 12500 வரும். இதுலயும் பாருங்க இந்த டென்ட் தான். இது 12500 மாடல். இது வேர்ல்ஃபுல் மாடல். உங்களுக்கு பாத்தீங்கன்னா இதுல பெருசா டென்ட் இருக்காது, மைனர் டென்ட்னு சொல்லுவாங்க, இல்ல அட்டப்பெட்டி டேமேஜ். பட் எந்த இடத்துலயுமே இந்த மாதிரி டேமேஜஸ் அதிகமா இருக்காது. ஏதாவது சின்ன மைனரா இருக்கும். 22 ரூபாயோட மாடல் 16 ரூபாய் கொடுக்குறோம். 4 ஸ்டார் ரேட்டிங். இப்போ சாம்சங்ல லான்ச் பண்ண இந்த மாடல், ஸோ பாலை தயிராக்கிறக்கூடிய மாடல். ஸோ இதில் 2 ஸ்டார். எஸ், அது ஆக்சுவலாக இந்த மாடலில் மட்டும் லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா அதான் கார்ட் மாஸ்டோன் பாருங்க. இதுக்குள்ள ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னா மாடலில் 26000 வரக்கூடிய மாடல் வெறும் 18000 ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம். இதுலேயும் பாருங்க லைட்டாக டென்ட், லைட் ஸ்க்ராச்சஸ். இந்த டென்ட்டுக்காக தான் இந்த டிஸ்கவுண்ட் கிடைக்குது. சேம் மாடல், இதுவும் 4 ஸ்டார். சேம் மாடல். சேம் மாடல். இதுவும் பாலை தயிராக்கக்கூடிய ஒரு மாடல் தான். ஸோ இந்த ஐட்டம்ஸ் அந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து வாரண்டி எல்லாம் சார் கண்டிப்பாக இதுக்கு எல்லாத்துக்கும் பில் கொடுத்துட்றேன். 1 இயர் வாரண்டி வந்துடும் உங்களுக்கு. ஸோ இதுவும் சேம் அந்த 18 ரூபாய் வரும். 26 ரூபா மாடல் 18 ரூபாய் கொடுக்குறோம். நம்ம அடுத்து பார்க்குறது டபுள் டோர். இது லீபியர் பிராண்டு 265 லிட்டர்ஸ் 3 ஸ்டார் மாடல். இது நம்ம போயிட்டு ஷோரூமில் வாங்கினோம்னா இது வெறும் அட்டப்பட்டி டேமேஜ் பீஸ் தான், பிசிக்கல் டேமேஜஸ் கிடையாது. 35 ரூபா வரக்கூடிய மாடல் 21500க்கு நம்ம கொடுக்குறோம். இதில் ஒரே ஒரு ரீசன் இந்த லாக் டேமேஜ், இது மட்டும்தான். இதுக்கு தான் அந்த டிஸ்கவுண்ட் நமக்கு கிடைக்குது. அந்த லாக்னால தான் ஒன்றும் இஷ்யூ இல்லை சார். இந்த லாக்னால இஷ்யூ கிடையாது. நம்ம மோஸ்ட்லி லாக் பண்ணுறதே கிடையாது. பட் இந்த சேஃப்டி லாக் குழந்தைங்க ஓப்பன் பண்ணுறது கூட அந்த லாக்குக்காக
உங்களுக்காக தான் இந்த டிஸ்கவுண்ட் இது கிடைக்குது. இது ஒரு கலர், இது பிளைன் கலர். ஸோ இது பார்த்தீங்கன்னா 21,500, இது உங்களுக்கு 19,500 வரும். அதிலே பாருங்க, இதில் 2 ஸ்டாரில் உங்களுக்கு 300 லிட்டர் 24,500 வரும் சார். இதெல்லாம் வாரண்டி எவ்வளோ வரும்? 1 இயர் வாரண்டி அசோசியல் கம்பெனி கொடுக்குறது, 1 இயர் வாரண்டி நம்ம கொடுக்குறோம். அதே மாதிரி தான் உங்களுக்கு டபுள் டோர் ஃப்ரிட்ஜ்லேருந்து நமக்கு வந்து வாஷிங் மிஷின் வரைக்கும் எல்லாமே இருக்குது. ஓகே, இப்போ பார்த்ததில் எல்லாமே ஒரு ஃப்ரிட்ஜ் ஒரு சாம்பிள் தான் பார்த்துருப்பீங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம வாஷிங் மிஷின் பார்க்க போகிறோம். அதுலேயும் வந்து நிறைய கலெக்ஷன் இருக்குது, நம்ம அதை பார்க்கலாம் வாங்க. கேட்லாக்லேருந்து உங்களுக்கு வரக்கூடிய ஐட்டம்ஸ் எல்லாமே அதில் வந்துடும். ஸோ இந்த மாடல் பார்த்தீங்கன்னா 21 ரூபா வரும். இது 7 கேஜ் ஒயிட் மேஜிக் ப்ரீமியர் மாடல். நம்ம 15,500 கொடுக்குறோம். பட் இதில் எந்த டேமேஜும் கிடையாது, வெறும் அட்டை பாக்ஸ் டேமேஜ் மட்டும்தான். இது உங்களுக்கு 7 கேஜ் மாடல் ஒயிட் மேஜிக் ப்ரீமியரில், எல்லாம் புள்ளி ஆட்டோமேட்டிக். அதில் 6.5 கேஜ் இருக்குது, 13,500 இருக்குது. இதில் எந்த டென்டோ ஸ்க்ராச்சஸ் எதுவுமே இருக்காது, வெறும் அட்டைப்பெட்டி மிஸ்ஸிங், அட்டைப்பெட்டி லைட்டாக டேமேஜ் ஆனது, அந்த மாதிரி கேசஸ் தான். ஸோ அதே மாதிரி தான் உங்களுக்கு 13,500. இதோட ரேட்டு கம்மியாக வேணும்னா 12,500லேயும் இருக்குது. இது கிளாசிக் 621 123 மாடல்னு சொல்லுவோம். இப்போவும் இதெல்லாம் ஷோரூமில் இருக்க பீசஸ் தான். இந்த மாடல் ஸ்டெயின் வாஷ் அல்ட்ரா 6.2 கேஜ் 26 ரூபா வர மாடல் வெறும் 16,500க்கு தரேன் சார். இது அதே சேம் வேல்ஃபுல் தான். இது ஒயிட் மேஜிக் ராயல் 6 கேஜ் உங்களுக்கு 12,500 வரும். 350 லிட்டர் லீபியரில் வர்றது பாருங்க, 350 லிட்டர் 45,000 ஆன்லைன் ப்ரைஸ். நம்ம 32,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். சிங்கிள் டோரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 300 லிட்டர் 30,000 வரக்கூடிய மாடல் 18,500க்கு கொடுக்குறேன் சார். 4 ஸ்டார். இது 3 ஸ்டார் பாருங்க, 250 லிட்டர்ஸ் 22 ரூபா வரக்கூடிய மாடல் உங்களுக்கு 16 ரூபாய் கிடைக்கும். இது அடுத்து பாருங்க, இதுவும் சேம் 250 லிட்டர்ஸ் உங்களுக்கு ஹேண்டில் டைப் மாறும். இது ஆட்டோ டீஃப்ராஸ்ட் மாடல். இதுவும் அதே 23 ரூபா வரக்கூடியது 17,500 வரும். நம்மகிட்ட டிவி பார்த்தீங்கன்னா நம்மளோட ஓன் மேக் தான் பண்ணுறோம், பாஸ்ங்கிற டிவி தான் பண்ணுறோம். உங்களுக்கு 17 இன்ச் டிவியிலிருந்து 55 இன்ச் டிவி வரைக்கும் நம்ம கிட்ட அவைலபிள். இந்த 17 இன்ச் டிவி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3,500 ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம். இது 17 இன்ச் டிவி நமக்கு, சரிங்களா, ஹெச்டி டிவி தான். ஸோ உங்களுக்கு 3,500 ரூபாய் கொடுக்குறேன். வாரண்டி இல்லாமல், வாரண்டியோட வேணும்னா 1000 ரூபாய் எக்ஸ்ட்ரா பே பண்ணால் 4,500 ரூபாய்க்கு 1 இயர் வாரண்டியோட கொடுத்துட்றோம். வெளியூராக இருந்ததுன்னா நம்ம கொரியரில் போடுவோம், கொரியர் சார்ஜஸ் வரும். உங்களுக்கு அதே மாதிரி 17 இன்ச்சு 19 இன்ச்சு 24 இன்ச்சு 32 40 43 இன்ச்சஸ் 50 இன்ச்சஸ் 55 இன்ச்சஸ் எல்லா சைஸும் நம்மகிட்ட அவைலபிள். எல்லாம் நம்மளோட ஓன் மேக் பாஸ்ங்கிற பேரில் தான் வரும். உங்களுக்கு வாரண்டியோட வேணும்னா வாரண்டியோடய நம்ம கொடுத்துட்றோம். இதுதான் நம்மளோட ஓன் பாஸ் லோகோ. இது 43 இன்ச்சு பிரேம்லெஸ் மாடல். மற்றதெல்லாம் பிரேம் வர்ற மாடல், இது பிரேம்லெஸ் மாடல்னு சொல்லுவோம். பிரேமே கிடையாது, தியேட்டரில் பார்க்குற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. ஸோ இந்த டிவி பார்த்தீங்கன்னா நம்ம 21 ரூபாய்க்கு 1 இயர் வாரண்டியோட கொடுக்குறோம். 21,000 வரும். சென்னைக்குள்ளே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வால்மவுண்ட் ப்ராக்கெட் வந்து இன்ஸ்டலேஷன் பண்ணி கொடுத்து டெமோ கொடுத்துருவாங்க வீட்லேயே. கேஷ் ஆன் டெலிவரி பாசிபிள். இது 32 IPS பேனல் சார். ஸோ இது IPS பேனல் வந்து பார்த்தீங்கன்னா A1 குவாலிட்டியாக இருக்கும் உங்களுக்கு பிக்சர்ஸ் பார்க்குறதுக்கு. ஸ்மார்ட் டிவி உங்களுக்கு 13,500 வருது. இதில் என்னென்ன வந்து உங்களுக்கு போர்ட் இருக்குன்னு பார்க்கலாம். 2 AV அவுட் இருக்கு, 2 USB இருக்கு, 2 HDMI இருக்கு, ஒரு VGN இருக்கு. நீங்கள் பார்க்கலாம். ஏன்னா நமக்கு 2 HDMI இருக்கு, 2 USB இருக்கு. இதான் அதிகம் நம்ம யூஸ் பண்ணக்கூடியது. ஸோ நமக்கு எல்லா ஃபெசிலிட்டிஸும் இதில் இருக்கு. உங்களுக்கு அதே போல் ஸ்மார்ட் டிவிங்கிறனால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்டர்நெட் கனெக்ட் பண்ணீங்கன்னா எது வேணால் நம்ம கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வந்து வீடியோ எண்டுக்கு வந்தாச்சு. ஆக்சுவலாக இதுவும் எண்டுன்னு சொல்லவே முடியாது, நிறையா வந்து கலெக்ஷன் இருக்குது. இங்கே இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து பக்கத்தில் குடோன் இருக்குது, அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டாக் வச்சுருக்காங்க. பட் அங்கே நம்மளால் காட்ட முடியாதனால இங்கே இருந்து மட்டும் காட்டுங்க. நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள், அப்படி இல்லைனா வந்து நேரில் கூட விசிட் பண்ணால் நீங்கள் நிறையா பார்க்கலாம். நம்ம சார்கிட்ட ஒரு 2 வார்த்தைகள் பேசுவோம். நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க? இல்லை, நம்மளது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வண்டலூர் ஜூலேயே இருக்குது, இங்கேயும் இருக்குது. கஸ்டமர் எது பக்கம் நினைக்கிறீங்களோ அங்கே நேரில் வந்து பார்க்கலாம், இல்லை வாட்ஸ்அப்பில் ஆன் பண்ணாலும். சென்னை லிமிட்டில் டெலிவரி ஃப்ரீ. மற்ற ஏரியாவுக்கு வந்து நம்ம டிரான்ஸ்போர்ட்டில் புக் பண்ணுவோம், டிரான்ஸ்போர்ட் சார்ஜஸ் வரும். சரி, அதை நான் கிளியராக சொல்லிடுறேன். அதே போல் நீங்கள் கால் பண்ணுற டைம் மார்னிங் 10லேருந்து ஈவினிங் 7 o'clock வரைக்கும் கூப்பிட்டிங்கன்னா ஆன்சர் பண்ணுறதுக்கு எக்ஸ்ட்ரா ஸ்டாஃப் நம்ம வச்சுருக்கோம். கண்டிப்பாக வந்து நம்ம எப்பயும் வந்து ஃபைனல் எல்லாருக்கிட்ட சொல்கிறது தான், நம்ம கஸ்டமர் சப்ஸ்கிரைபர் யாராக இருந்தாலும் கடைக்கு வந்தாலும் வாட்ஸ்அப் கான்டாக்ட் பண்ணி கொஞ்சம் நல்லா ரெஸ்பான்ஸ் கண்டிப்பாக பண்ணுறோம். ஓகே, கண்டிப்பாக வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சென்னை அதாவது நெற்குன்றம் நியர்பை இருந்தீங்கன்னா இங்கே வரலாம், அப்படின்னா வண்டலூர் பகுதியில் இருந்துங்க அங்கே போகலாம். எல்லா இடமும் வந்து சேம் தான், இவங்களோட பிரான்ச் தான். வந்து ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள், ப்ராடக்ட்லாம் எப்படி இருக்குது, ப்ரைஸில் எந்தளவு இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அப்படி இல்லைனா வந்து உங்களால் வர முடியலன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள், தாராளமாக வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. உங்களுடைய அட்ரஸ், ஃபோன் நம்பர், லொக்கேஷன் எல்லாத்தையும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபஸ்ட்டு உங்களுக்கு செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங் வீடியோ பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய் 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 சொல்லுங்கள்.